சாம்சங்ல இருந்து டாப் லோட் வாஷிங் மிஷினை வெறும் 16,999 ரூபாய்க்கு ஹோல்சேல் எடுத்துட்டு வந்திருக்கோம். 7 kg 5 ஸ்டார் டாப் லோடு ஃபுல் ஆப்ஷன் 8 மோடு உள்ள ஈகோ பபுள் மாடலை வெறும் 16,999 ரூபாய்க்கும், ஹைட்ராலிக் டோர் மாடலை வெறும் 17,999 ரூபாய்க்கும் ஹோல்சேல்ல யாரும் கொடுக்க முடியாத அளவுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க எங்க இருந்தாலும் கால் பண்ணுங்க, உங்க வீட்டுக்கு டெலிவரி வர அளவுக்கு பண்ணி தரோம். வேலூர் மக்களுக்கு பஜாஜ் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு, நீங்க நேர்ல வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். 5 ஸ்டார் பிளஸ் 1 to 20 years வாரண்டியோட ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.